ஹாய், வெல்கம் டு அடடடா அசத்தல் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புதினா கோழி தொக்கு. என்னோடய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புதினா சிக்கன் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 5 பல் பூண்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய். இந்த ஃபுல் டிஷ்க்கும் நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்ப்போம் காரத்துக்கு. அதனால் நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் புதினா இப்போ நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்மளுக்கு ஒரு கட்டு, ஒரு 3/4 கட்டு அந்த அளவுக்கு நம்மளுக்கு புதினா தேவை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இது இல்லாமல் நம்மளுக்கு எண்ணெய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் தேவைப்படும். இப்போ நம்ம கோழி தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இதோட ஒரு 1/2 ஸ்பூன் நம்ம சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் பொரியட்டும். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிடலாம். இதை நல்லா வதங்கட்டும். ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் வரைக்கும் அது நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் நான் இந்த புதினா, அப்புறம் இந்த கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துட்றேன். பூண்டு, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். இப்போ இதில் நான் ஒரு 1/2 கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை மூடி நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்ல ஒரு விழுதாக அரைச்சிட்டோம். இப்போது வெங்காயம் வதங்கினதும் நம்ம இதை அதில் சேர்த்துடலாம். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த புதினா விழுதை நம்ம சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிடணும். இதை ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கிடலாம். வதங்கட்டும். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கோழிக்கறியை இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு 1/2 கிலோ கோழிக்கறியை கழுவி நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்துடலாம். இந்த மசாலாவோட இந்த கறியை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். போன்ஸ் இருக்க மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை கறியில் நல்லா பிரட்டி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சு ஒரு
3 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சிக்கனில் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து இல்லை சிக்கனில் இருந்து வர தண்ணியே போதுன்னா இதை வந்து நம்ம இப்படியே வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 கப்பு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தண்ணி வந்து நல்லா வற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு 7-8 நிமிஷம் இதை நல்லா நம்ம வேக விடணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு நல்லா 7-8 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் நிறைய நல்லா வற்றிருச்சு. எண்ணெயும் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை வந்து இதில் புழிஞ்சிடலாம். நான் வந்து ஒரு சின்ன துண்டு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். இதை வந்து இதில் நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது இன்னும் வேகட்டும். உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட நீங்கள் வேக விட்டு அந்த தண்ணியெல்லாம் வற்ற விட்டுறலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். இதில் வந்து நீங்கள் காரம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் போட்ட பச்சை மிளகாய் வந்து பத்தலைன்னா நீங்கள் மிளகுத்தூள் தான் சேர்க்கணும். மிளகாத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா கலரே வந்து மாறி போயிடும். தக்காளிலாமும் சேர்க்கக்கூடாது. அது மாதிரி சேர்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இந்த பச்சை கலர் வந்து கிடைக்காது. உங்களுக்கு இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து ஓகேனா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா நம்ம வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து இதை வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட புதினா சிக்கன் தொக்கு வந்து தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் தொக்கு தயாராகிடுச்சு. ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடடடா அசத்தல் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.